நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தோட்டத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு தெளிந்த வாய்க்காலில் கிணற்றில் வளர்க்குறதுக்காக திலேப்பி மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு சதுர பாட்டிலை தயார் செஞ்சு, அதாவது மிட்டாய் பாட்டில் கடைகளில் கிடைக்கிற பாட்டிலை வாங்கி அதில் ஒரு துவாரம் மாதிரி சின்ன சின்ன செதில்களாக இது பண்ணி வெட்டி உள்பக்கமாக அந்த செதிலை மடித்து விட்டு அந்த மூடியை திறந்து சாப்பாட்டு கட்டிக்கலாக தான். ஏன்னா சிறு சிறு துகள்களாக போடும் பொழுது அந்த நம்ம அமைச்சிருக்கிற ஓட்ட வழியாக அந்த பருக்கைகள் வெளியே வர வாய்ப்பு இருக்குங்கிறனால கட்டி சாப்பாடாக உள்ளே போட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே ஒரு திலேப்பி மீன் உள்ளே போய் சாப்பிட போகும். ஆனால் அதனால் அது கரெக்டாக அந்த துவாரம் இருக்கிற அளவுக்கு இருக்கிறனால திரும்பி வெளியே வர்றதை அந்த செதில்கள் தடுக்கும். நம்ம கட் பண்ணி உள்ளே மடித்து விட்டுருக்க அந்த சின்ன சின்ன துண்டுகள், அந்த பிளாஸ்டிக் துண்டுகள் வந்து மீனை வெளியே விடாது. ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தோம்னாவே அந்த பாட்டிலுக்குள்ளே இருக்கிற மீனையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இடத்த பொறுத்து எவ்வளோ மீன்கள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. இதே முறையை பயன்படுத்தி தான் நான் கிணற்றில் இப்போ நீங்கள் ஏற்கனவே நான் பதிவேற்றம் பண்ண ஒரு 20-30 காணொளிகளில் இருக்கிற எல்லா மீனுமே நம்ம இதே முறையில் தான் நான் வாய்க்காலில் பிடித்தேன். என்னென்னா மீன்கள் அவ்வளோவா இதில் சேதமாகாது, உயிருடன் அப்படியே கொண்டு வந்து கிணற்றில் வளர்க்குறதுக்காக மீனை அப்படியே விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தால் போதும். 10-15 இந்த மாதிரி தொடர்ந்து மீனை சேகரிச்சுட்டே இருக்கலாம். கிணற்றில் கொண்டு வந்து விட்டு அதை வளர்க்கவும் செய்யலாம். முழு காணொலியும் பாருங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட மற்றும் மீன்கள் சம்மந்தமான காணொலியை நான் பதிவேற்றம் பண்ணுவேன். அதனால் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முழு வீடியோவும் பாருங்கள். நன்றி. அண்ணா நாளைக்கு கொஞ்ச நேரம்னா நம்ம உள்ளே இருக்கிற டிவியை ஆன்லைனில் கொண்டு போய் உட்காந்து வச்சு வரலாம். ஆம் இல்லாமல் போகணும். சரிண்ணா, நான் அதுக்கு இல்லைங்க, பைக்கில் வச்சு போயிடுவேன். அது கொஞ்சம் பெருசு, மழையும் வர மாதிரி இருந்தால் நான் சரி அதனால் கேட்டேன். புரியுது இங்கேருந்து மேலே அங்கே வரைக்கும். சரிண்ணா சரிண்ணா, அப்புறம் வேறு எதுவும் சரிங்க சரிங்கண்ணா சரி பரவாயில்லைங்கண்ணா. வேறு இல்லை ஆமாங்க. சரி சரிங்க சரிங்க சரிங்க. சார் நான் அவர்கிட்ட கூப்பிட்டு பேசிட்டேன். அவர் ஏதோ இன்னைக்கு போகிறத பற்றி இல்லைங்க, கொஞ்சம் பிரேக் பிரச்சனை இருக்குது, நான் இன்னைக்கு ரெடி பண்ணிடுறேன், நாளைக்கு கொண்டு வச்சுட்டு போடுறேன். நான் தோட்டத்துக்கும் இங்கேங்கிறனால நான் இங்கே கொண்டு போய் நிறுத்திட்டு இருக்கிறேனுங்க. அது கொஞ்சம் செலவு பண்ணணுன்னு தான் நான் இது பண்ணல. நான் பிரேக்கை மட்டும் இன்னைக்கு ரெடி பண்ணிடுறேன், நாளைக்கு கண்டிப்பாக போயிடுறேன். அடை வைக்கிறத பற்றி இல்லை, அது நீளமாக இருக்கிறனால அது என்னென்னா ஊமையில தாவி கட்டி பிடிக்க முடியாமல் அது ரொம்ப வரும்போது காற்று இதாகும், மழை வந்துச்சுனாலும் பிரச்சனை. நான் அதுக்கு தான் யோசித்தேன், வர்றதை பற்றி அதாவது அட்டைப்பெட்டியில் வைக்கும்போது இதாக இருக்கும். நான் கொண்டு வரும்போதே ஊமையினாலும் பிடிக்க முடியல, காற்று அப்படியே பிளாக் பண்ணுவேன். நான் அதுக்கு தான் சொல்கிறேன்.